ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீவன்யாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சளி இருமலுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கஷாயம் செய்ய போகிறோம். இப்போ இருக்கிற இந்த கிளைமேட் சேஞ்சஸ்க்கு சளி இருமலுங்கிறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயங்க. இதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், மெடிசன் சாப்பிட்ணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி மெடிசன் ரெடி பண்ணி ரொம்ப சிம்பிளாக இந்த சளி இருமலை க்யூர் பண்ணிட முடியுங்க. இந்த கஷாயத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. 2 நாள் குடித்தாலே போதும், உடம்புல இருக்கிற சளி எல்லாமே மலம் வழியாகவே வெளியில் வந்துடும். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு 10-15 மிளகை நான் தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். மிளகு என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூக்கில் ஒரு மாதிரி நீர் மாதிரி ஒழுகும் பாருங்கள், அது ஒழுகிறத சரி செய்யுது. அடுத்ததாக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் மூக்கடைப்பு விலகிறதுக்கும் சளி இருமலுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு அருமருந்து. அடுத்ததாக இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி விதைகள் சேர்த்துக்கிறேங்க. இது சளி இருமல் ஒற்றை தலைவலியே போக்குது, அது மட்டும் இல்லாமல் அஜீரணம் வராமல் தடுக்குது. அடுத்ததாக நான் ஒரு 10-15 துளசி இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். துளசியை மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. இது சளி இருமலை சரி செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யுதுங்க. அடுத்ததாக இது கூட நான் ஒரு 4 கற்பூரவள்ளி இலைகளை சேர்த்துக்கிறேன். கற்பூரவள்ளி இலை ஹெல்த்துக்கு நல்ல ப்ரொடக்ஷன் கொடுக்குது. இந்த கற்பூரவள்ளி சளி இருமலை நீக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகையாக செயல்படுது. இது யூஸ் பண்ணுறதுனால சளி தொல்லை நமக்கு முற்றிலுமாக நீங்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது நம்ம ஊற்றிருக்கக்கூடிய 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் நல்லா நமக்கு தண்ணியில் இறங்கும். இப்போ இதை ஆற வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கைப்பொறுக்கிற சூடு வர அளவுக்கு இதை நம்ம ஆற வச்சாச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நமக்கு அந்த கஷாயமே நல்லா கலர்ஃபுல்லாக தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு அந்த மூலிகையில் இருக்கக்கூடிய சாறு இறங்கியிருக்கும். இது நல்லா வெதுன்னு வந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் இதை குடிச்சிங்கன்னா போதுங்க. 2 நாளில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சளியும் மலம் வழியாகவே எல்லாமே வெளியில் வந்துடுங்க. உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.